சவுண்ட்ஸ். எந்த மிருகம் என்ன சத்தம் போடும்னு பார்க்க போறோம். நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் மிருகம் யானை. யானை எப்படி சத்தம் போடும்? வெரி குட். அடுத்த மிருகம் குதிரை. குதிரையோட சத்தம் எப்படி இருக்கும்? திரும்ப கேட்போமா? அடுத்த மிருகம் ஆடு. ஆடு என்ன சத்தம் போடும்? திரும்ப சொல்லுங்க. அடுத்து நாய். நாய் என்ன சத்தம் போடும்? திரும்பவும். வெரி குட். அடுத்து வாத்து. வாத்து எப்படி கத்தும்? திரும்ப சொல்லுங்க. ஓகே. அடுத்து தவளை. தவளை என்ன சத்தம் போடும்? திரும்பவும் சொல்லுங்க. குட். அடுத்து மீன். மீன் எப்படி சத்தம் போடும்? திரும்பவும். வெரி குட். அடுத்து கரடி. கரடி எப்படி சத்தம் போடும்? இன்னொரு தடவை சொல்லுங்க. சூப்பர். அடுத்து புலி. புலி எப்படி சத்தம் போடும்? திரும்ப சொல்லுங்க. வெரி குட். அடுத்து பாம்பு. பாம்பு எப்படி சத்தம் போடும்? திரும்ப சொல்லுங்க. சூப்பர். அடுத்து பறவை. பறவை என்ன சத்தம் போடும்? திரும்ப சொல்லுங்க. சூப்பர். அடுத்து வண்டு. வண்டு எப்படி சத்தம் போடும்? இன்னொரு தடவை சொல்லுங்க. அடுத்து பூனை. பூனை எப்படி கத்தும்? திரும்ப சொல்லுங்க. அடுத்து குரங்கு. குரங்கு எப்படி கத்தும்? திரும்ப சொல்லுங்க. வெரி குட். அடுத்து சேவல். சேவல் எப்படி கத்தும்? திரும்பவும். ஓகே. அடுத்து பன்றி. பன்றி எப்படி சத்தம் போடும்? திரும்பவும். வெரி குட். அடுத்து மாடு. மாடு எப்படி கத்தும்? திரும்ப சொல்லுங்க. வெரி குட். அடுத்தது எலி. எலி எப்படி கத்தும்? திரும்ப சொல்லுங்க. வெரி குட். எல்லா அனிமல் சவுண்ட்ஸையும் படிச்சாச்சு. வீட்ல இந்த சத்தம் போட்டு உங்க பேரண்ட்ஸை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பை பை.